ஹரே கிருஷ்ணா. அது வரைக்கும் நாம ஜெபம் பண்ணலாமே இப்போ. ஜெய ராதா மாதவா குந்த பிகாரி, ஜெய ராதா மாதவா குந்த பிகாரி, கோபிஜன வல்லவா கிரிவரதாரி, ஜெய கோபிஜன வல்லவா கிரிவரதாரி, யசோதநந்தன விரஜனந்தன, யசோதநந்தன விரஜனரஞ்சன, யமுனாதீரா வனசாரி, யமுனாதீரா வனசாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாம் வெல்கம் டு பகவத்கீதா கிளாஸ். நம்ம இன்னைக்கு வந்து 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த அத்தியாயத்தை நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியரான பிரபுபாதர்கிட்டயும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரும் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாகரஜாதம் சககன ரகுநாதாவிதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगकन ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தர்களுக்கும். ஸோ வந்து நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றதை வந்து ரீகேப் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதை 3வது அத்தியாயம் பார்த்தோம். 3வது அத்தியாயத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா அதாவது கர்மயோகம் இல்லையா? கர்மயோகத்தை பார்த்தோம். கர்மயோகத்துல வந்து என்ன பார்த்தோன்றது பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஓகே, அதாவது துரத்தல். ஹரே கிருஷ்ணா. துரத்தலை பார்த்தோம். துரத்தல்னா எது உண்மையான துரத்தல்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதாவது பொய்யா வந்து இந்த உடல்ல
உடல் சம்பந்தமான விஷயங்களை விட்டுட்டு மனசுல வந்து பற்றுதல் வச்சிருக்கிறது வந்து துரத்தல் அல்ல. ஓகேவா? அதாவது அப்புறம் வந்து தன்னுடைய வேலைகளை கடமைகளை செய்யறதை விட்டு விட்டு காட்டுக்கு போறது வந்து துரத்தல் அல்ல. நம்மளுடைய இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு நம்மள அர்ஜுனன், நான் அந்த சண்டையெல்லாம் போடுறதை விட்டுட்டு நான் வந்து காட்டுக்கு போயிடுறேன், என்னால வந்து சண்டை போட முடியாதுன்னு சொல்றாரு இல்லையா? அது வந்து பொய்யான துரத்தல். அது வந்து நமக்கும் சொல்லல. ஓகேவா? நம்மளுக்கு என்ன துறக்கணும், நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா பற்றுதல். நம்ம பௌதிக விஷயத்து மேல வச்சிருக்கிற பற்றுதலை வந்து நம்ம துறக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து யோகாவை பத்தி பார்த்தோம். இந்த யோகா வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகா. கர்மன்னா வந்து செயல்கள், யோகான்னா வந்து நம்ம இந்த ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் வந்து இணைக்கிறது தான் வந்து யோகா. ஓகே, செயல்கள் மூலமா கடவுளை வந்து இணைக்கிறது தான் வந்து கர்ம யோகா. இந்த கர்ம யோகா பாத்தீங்கன்னா ஒரு ஏணி படிக்கட்டு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பௌதிக வாழ்க்கையில வந்து ஜனங்க வந்து பாத்தீங்கன்னா கர்மிகளா இருக்காங்க. அதுக்கு கர்மிகள்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தான் சம்பாதிக்கணும், தான் வந்து அனுபவிக்கணும், அவங்க வந்துதான் கர்மிகள். ஓகேவா? அவங்க வந்து சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இந்த ஐடி கம்பெனில வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்க வாரத்துக்கு 5 நாள் பகலும் வந்து வேலை செய்வாங்க. வீக்கெண்டுன்னு சொல்லிட்டு 2 நாள் அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கேயாவது சுத்துவாங்க. ஓகேவா? அதாவது கர்ம காண்டர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள் என்ன சொல்லியிருக்குதோ அதை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம நேற்று உதாரணம் பார்த்தோம் இல்லைங்களா? எனக்கு ஒரு நன்மை அடையணும்னா வேதங்கள்ல ஏதாவது சொல்லியிருக்க யாகங்களை பண்றது, சத்யநாராயண பூஜை பண்றது, எனக்கு ஆபீஸ்ல ப்ரொமோஷன் வரும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து கர்ம யோகிகள் பார்த்தோம். அதுல வந்து 2 விதமான ஜனங்களை பார்த்தோம். நிஷ்காம கர்ம யோகிகள், சகா கர்ம யோகிகள். நிஷ்காம கர்ம யோகிகளா இருக்கிறது தான் வந்து சிறந்தது. ஏன்னா அங்க வந்து கர்மங்களை வந்து செய்வாங்க, தனக்கு என்ன தேவையோ அதே அளவுக்கு மாத்திரம் தான் வச்சுப்பாங்க. பலன்கள் மேல பற்றுதல் இல்லாம எல்லாருக்கும் எல்லாத்தையும் வந்து கிருஷ்ணருக்கு விட்டுடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம நேத்து பார்த்தோம். அப்புறம் வந்து எடுத்துக்காட்டா விலங்குகள். நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், ஒரு முன்னுதாரணத்தை வந்து ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? அதாவது காமன் பீப்புள் ஆர் ஃபாலோட் பை கிரேட் லீடர்ஸ் இல்லையா? அதுக்கு வந்து ஜனக மகாராஜா உதாரணத்தை பார்த்தோம் இல்லைங்களா? சிறந்த முறையில் ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தாரு, தன்னுடைய மக்களுக்கோசம் வந்து எல்லாத்தையும் செஞ்சாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஈவன் நம்ம குடும்பத்துல கூட நம்ம இன்னைக்கு வந்து கிருஷ்ண உணர்வுல வந்துட்டோம். அதனால எடுத்த உடனே எல்லாரும் வந்துடணும், ஜெபம் பண்ணணும், கிளாஸ் கேட்கணும்னு நினைக்கிறது வந்து தப்பு. எதிர்பார்க்க கூடாது. பட் கண்டிப்பா ஒரு நாள் வருவாங்க. அதுக்கு நம்ம என்ன சொன்னோம், என்ன பண்ணாலும் வந்து கிருஷ்ணருக்கு வந்து பிரசாதத்தை வந்து அர்ப்பணின்னு சொன்னோம். நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? யாகத்து வேதங்கள்ல வந்து சொல்லியிருக்கிறத படிய முறைப்படி பண்ணாங்க. யக்னங்கள் பண்ணாங்க. யக்னங்களால மழை வந்துச்சு. மழை வந்துச்சுனால வந்து தானிய பயிர்கள் எல்லாம் வந்து நல்ல செவ்வனே வளர்ந்துச்சு. ஓகேவா? அத வளர்ந்த விளைச்சலை வந்து என்ன பண்ணாங்க, சமைச்சு கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சாங்க இல்லையா? அவர் வந்து கண்டறுதல் பண்றார் இல்லையா? கண்ணால வந்து ஆசீர்வாதம் பண்றாரு. அதனால என்ன நடக்குதுன்றத வந்து நம்ம குறிப்பா நல்ல மனசுல இந்த பாயிண்ட் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில வந்து அப்ளை பண்ணணும். ஓகேவா? சோ அப்ளை பண்ணா நம்ம குடும்பத்தை அங்கத்தினர் எல்லாருமே வந்து இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வருவாங்க. அது வந்து கேரண்டி. ஓகேவா? அதாவது கிருஷ்ணருக்கு வந்து ஒரு துளசி இலை வச்சு அத பூஜை பண்ணா வச்சுக்கோ, அது பிரசாதமா ஆயிடும். ஓகேவா? அது பிரசாதமா ஆறதுனால என்ன ஆகுது? நன்மை எனக்கு என்ன நன்மை கிடைக்குது? நம்ம எல்லாம் அப்படிதானே. இத பண்ணா எனக்கு என்ன லாபம்? இல்லையா? அதுல இருக்கக்கூடிய பாவங்கள வந்து எடுத்துறாரு. இல்லையே, நான் அசைவ சாப்பாடு சாப்பிடலையே, சைவ உணவு தானே சாப்பிடுறேன். சைவ உணவுல கூட பாத்தீங்கன்னா நம்ம மரம், செடி, கொடிகள வச்சு தான் சாப்பாடு சமைக்கிறோம். அதுக்கும் உயிர் இருக்குது இல்லையா? அது அப்புறம் வந்து அந்த ஆம், ஆ அக்ரிகல்ச்சர் பண்றாங்க இல்லையா? விவசாயம் பண்ணும்போது நம்ம அரிசியா வர்றதுக்கு முன்னாடி நெற்கதிர்களா இருந்து அரிசியா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனையோ ஜீவராசிகளை நம்ம கொன்னு இருப்போம் இல்லையா? அதனால வர தோஷங்கள் எல்லாம் வந்து கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கிறதுனால நமக்கு பாவங்கள் போகுது. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டா அவனுடைய பாவம் போது. ஓகே, கிருமிகளை சாவடிச்ச பாவம் போது, அவன் செஞ்சு முன்ன வச்சிருக்கிற பாவம் போது, அவனுக்கு இருக்கிற வியாதி போகுது. ஓகேவா? அப்போ வந்து கிருஷ்ண உணர்வு அவனுக்கு வருது. இதனாலதான் வந்து நம்ம பிரசாதம் சாப்பிடணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதே பிரசாதத்தை நம்ம குடும்ப அங்கத்தினருக்கு கொடுத்தா அவங்களும் பாத்தீங்கன்னா நிதானமா கண்டிப்பா எப்படி ஒரு நெருப்பை புடிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் வந்து அந்த நெருப்புல வந்து விழுந்துடும் இல்லையா? அது மாதிரிதான் நம்ம கிருஷ்ண பக்தி. நம்ம குடும்பத்தினர் எல்லாரும் கண்டிப்பா வருவாங்க. அதுக்கு நம்ம குடும்பத்துல உதாரணமா இருக்கும். அப்புறம் பார்த்தோம், நமக்கு வந்து நமக்குள்ள எதிரி யாருன்றத பார்த்தோம் இல்லையா? நமக்குள்ள என்ன எதிரி? லஸ்ட், காமம் இருக்கு இல்லையா? அந்த காமம் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் மேல இருக்கலாம், இல்ல வேற்று
ஆப்போசிட் ஜெண்டர் மேல இருக்கலாம், எதுவாவா இருக்கலாம் இல்லையா? அந்த காமம் இருக்கக்கூடிய இடங்களை பார்த்தோம். நம்மளுடைய புலன்கள், அப்புறம் மனம், புத்தி. அந்த காமத்தை அந்த புலன்கள்ல இருந்தும் புத்தியில இருந்தும் மனசுல இருந்தும் எப்படி வெளியே எடுத்துட்டு வர்றது அதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உம் என்ன சொன்னோம், நம்ம புலன்களை வந்து அந்த குதிரை வண்டிக்கு வந்து ரத்தத்தை வந்து மனசுல கற்பனை பண்ணிக்கோங்க. இப்ப எல்லாரும் அந்த 5 ரத்தங்கள் இருக்கிற வண்டி தான் நம்ம சரீரம். அந்த 5 குதிரைகள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய புலன்கள், கண், காது, மூக்கு, தோல், இதெல்லாம் தான். ஓகேவா? அதை கண்ட்ரோல் பண்றது வந்து மைண்ட். மைண்டை கண்ட்ரோல் பண்றது வந்து அந்த கடிவாளம் வச்சு கயிறை வச்சிருப்பாங்களா, அது மைண்ட். அந்த ரத்தம் ஓட்டி இருப்பாரு இல்லையா, அவர் தான் அதை வந்து இன்டெலிஜென்சி. அவர் வந்து யார், அந்த ரத்தத்துல யார் போயிட்டு இருக்காங்க, ஒரு பர்சன் இருக்காரு இல்லையா, அவர் தான் ஆத்மா. இது நம்ம உடம்புக்கு வந்து கம்பேர் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ கம்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஹையஸ்ட் திங் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோல். அந்த சோல் தான் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்படி நம்ம கிட்ட இருக்கிற காமங்கள்ல இருக்கிறத நம்ம 3 பிக்சரை பார்த்தோம் இல்லைங்களா? கண்ணாடி, ஒரு கருவறைக்குள்ள இருக்கிற குழந்தைகள், புகைகள். இதுதான் நம்ம புலன்கள், அப்புறம் வந்து மனம், புத்திக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணணும் தெரிஞ்சுக்கிட்டோம், காமம் எங்க இருக்குதுன்னு. அந்த காமத்தை நான் எப்படி வெளியே எடுத்துட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஜபங்கள், இந்த இந்திரியங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம பார்த்தோம் இல்லையா, உதாரணத்துக்கு அம்பரீஷ் மகாராஜா தன்னுடைய புலன்களை எல்லாம் வந்து கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்தினாரு. அது மாதிரி நம்மளுடைய புலன்களை வந்து கடவுளுடைய சேவையில வந்து ஈடுபடுத்தணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா மனசு, புத்தி வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ நம்ம பகவத்கீதா, பாகவதம் படிக்கிறோம், கேட்கிறோம். அப்போ வந்து என்ன ஆகுது, நம்மளுடைய 3 குணங்கள்ல இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள், நமக்கு சுத்த குணத்துல போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம இயற்கையாவே ஒரு நிமிஷம் கூட வந்து சும்மா இருக்கிற ஆளுங்க கிடையாது இல்லையா? ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அதுதான் வந்து ஆத்மா பாத்தீங்கன்னா ஹைலி எனர்ஜெட்டிக்கா, ஒரு நிமிஷமும் சைலண்டா இருக்காதுங்க. சச்சித் ஆனந்தம். ஓகே, இதுதான் நம்ம நேத்து பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கோட இதுக்கு போலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைப்பு வந்து ஞான யோகம். இதுல வந்து 42 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகேவா? இது எப்படி பிரிச்சிருக்காங்கன்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி குரூப்ல ஒரு மெசேஜ் போடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கிற ஸ்லோகங்கள் வந்து எதை பாத்தீங்கன்னா நித்தியமான கல்வி வேணும், கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. அதுக்கு வந்து அது என்னன்னா நித்திய கல்வி வேணும். அதுக்கு நம்ம எதை படிக்கணும்ன்றத நம்ம பார்க்க போறோம். நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது என்ன, இந்த யூனிவர்சிட்டில இந்த உலகத்துல வந்து எது ஹையஸ்ட் பெஸ்ட் யூனிவர்சிட்டி, எங்க போனா நான் படிச்ச உடனே எனக்கு வேலை கிடைக்கும், அதுதான் பார்க்குறோம் இல்லையா? இந்த ஆத்மாக்கு தேவையான அறிவை நம்ம பார்க்கறது இல்ல. ஓகே, ஸோ அது எங்க கிடைக்குது, யார்கிட்ட இருந்து படிக்கணும்ன்றத பார்க்க போறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது இருக்கிற ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் மேல நம்ம தவறான கருத்துக்களை வச்சிருக்கோம், அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அகற்றிக்க போறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா செயல்களின் வந்து விளைவுகளை அகற்றுதல், யாகங்கள். ஓகே, இதுதான் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க போறோம். சோ இந்த பகவத்கீதா உண்மை உருவில் அது இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதா உண்மை உருவில். ஏன் இந்த உண்மை உருவில் வந்துச்சுன்றதுக்கு நம்ம ஏற்கனவே காரணம் சொன்னோம். ஓகேங்களா? ஸோ இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சரை பாருங்க. ஃபர்ஸ்ட் மேல வந்து பகவான் கிருஷ்ணர் இருக்காரு. அவர் வந்து பகவத்கீதையை கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா விவஸ்வானுக்கு கொடுக்குறாரு. விவஸ்வான் வந்து யாருக்கு கொடுக்குறாரு அந்த பகவத்கீதையை பாத்தீங்கன்னா மனுவுக்கு கொடுக்குறாரு. இந்த பிக்சர்ல தெரியுதா? மனு வந்து யாருக்கு கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா 3ஆவதா ஒரு மனிதன், அதாவது இஷ்வாக்கு. இஷ்வாக்கு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராமர் பரம்பரையில வரவர் தான் இஷ்வாக்கு. அந்த எப்பவுமே பாத்தீங்கன்னா அரசர்கள்லாம் வந்து உயர்ந்தவர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகள், அவங்க கிட்ட வந்து க்ளோஸ் அசோசியேஷன் வச்சிருப்பாங்க. அதனால கடவுள்கிட்டயும் வந்து அவங்களுக்கு பற்றுதல், நம்பிக்கை வந்து அதிகமா இருக்கும். ஓகேங்களா? சோ அவங்களுக்கு வந்து கடவுள் என்ன சொல்லியிருக்காரோ அதை அவங்க ஃபாலோ பண்றாங்க. அவங்க என்ன ஃபாலோ பண்றாங்க, அவங்களுடைய ஜனங்க வந்து பின்பற்றுவாங்க. அரசன் என்ன பண்றான்னா, அரசன் எவ்வழியோ குடிமக்கள் அவ்வழின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? அவங்க வந்து உயர்ந்த பண்புகளை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணி பின்பற்றி வந்தா குடிமக்களும் வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இதுக்கு தான் இந்த இடத்துல ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா.
एवं परम्परा प्राप्तम् इमं राजशयो विदुः सकालेन महता யோகோ நஷ்ட பரந்தபா. ஸோ இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சங்கிலி தொடர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டே இருக்குது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அது விட்டு போகுது. எங்க விட்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதுக்கு தான் வந்து கிருஷ்ண அவதாரம் எடுத்துட்டு அர்ஜுனனுக்கு வந்து சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த பிக்சரை பாருங்க. இந்த இடது பக்கத்துல ரைட் சைட்ல வந்து ஒரு தாமரை மலர்கள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ராதா அது இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவர் யாருக்கு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பிரம்மாவுக்கு சொல்றாரு. பிரம்மா, நாரதர். இது நம்மளுடைய பகவத்கீதையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்குது. குரு சிஷ்ய ஸ்ரீரம் பரம்பரை. ஓகே. நாரதர் வந்து வியாசருக்கு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வியாசர் வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ கோசாமி அப்படி வந்து போயிட்டு மாறி கடைசியா பாத்தீங்கன்னா இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து நம்மளுடைய ஆன்மீக குரு இஸ் டிவைன் கிரேஸ் அபய சரணார விந்தா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா இவருக்கு வந்துச்சு. ஓகேவா? இவர் வந்து என்ன பண்ணாரு, தனக்கு கிடைச்சது எல்லாத்தையும் வந்து நம்ம வசதி கோசம் எல்லாத்தையும் மொழிபெயர்ப்பு பண்ணி வச்சார். ஓகேவா? ஓகே. அதனால தான் நம்மளால இன்னைக்கு படிக்க முடியாது. சரிப்பா, எனக்கு புக்கு கிடைச்சிச்சு. பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் புக் சிலபஸ் கிடைச்சிட்டு. இது இந்த எந்த யூனிவர்சிட்டில இருந்து யார் கையில இருந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ அது கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 பிரிவினை வச்சிருக்காரு. நம்ம கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பசங்களுக்கு வந்து டாக்டரா பண்ணணும்னா என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி மெடிக்கல் காலேஜ்ல சேர்ப்போம். இன்ஜினியரிங்கா சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஜேஇ அது மாதிரி எக்ஸாம் எழுதி வச்சு அது மாதிரி இன்ஜினியரிங் காலேஜுக்கு சேர்ப்போம். லா படிக்க வைக்கணும்னா லா காலேஜில் சேர்ப்போம் இல்லைங்களா? பிரிவுகள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இது மாதிரி நம்ம படிப்புல வந்து பௌதீக வாழ்க்கையில பிரிவுகள் இருக்கிற மாதிரி ஆன்மீக வாழ்க்கையில கூட பார்த்தீங்கன்னா பரம் இந்த பரம்பரை இருக்கு இல்லையா? அது வந்து 4 பிரிவுகள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவ யார் ஃபாலோ பண்ணிட்டு வர்றது? பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து பிரம்மா. பிரம்மாவ வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தது மத்வாச்சாரியார். அதனால தான் பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து பிரம்ம கௌடிய மத்வாச்சாரியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இஸ்கான். ஓகேவா? ஏன்னா பிரம்மா கையில இருந்து வந்து கடைசியில மத்வாச்சாரியார் அப்புறம் பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்தது. அதனால பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரைன்னு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது லக்ஷ்மி தாயிக வந்து சில பேர் ஃபாலோ பண்ணுவார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர். இதை வந்து ஸ்ரீ பரம்பரைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சம்பிரதாயான்னு சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவன் பார்த்தீங்கன்னா சம்போ எதானாம் சம்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பியோர் டிவோட்டி. சிவனை போல வந்து சுத்த பக்தர் யாருமே இல்லை. ஓகே. அவரை வந்து ஃபாலோ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷ்ணு சுவாமி. ஓகேவா? 4வது ஒரு பிரிவு இருக்குது. அந்த சம்பிரதாயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனத்குமாரர்கள். நமக்கு தெரியும் 4 குமாரர்கள் இருக்காங்க. சனக, சனாதன்னு சொல்லிட்டு அவரை ஃபாலோ பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பக ஆச்சாரியார். நம்பகாச்சாரியார்கள். இந்த 4 பிரிவினைகள் இருக்கு. இதுல எது பெஸ்ட்? நம்ம கூட பண்ணோம் இல்லையா? நம்ம பசங்க வந்து 10தோ இல்ல நம்ம 10த் படிக்கும் போதோ 12th படிக்கும் போதோ என்ன பண்ணுவோம்? எந்த டீச்சர் வந்து பெஸ்டா டியூஷன் சொல்லி கொடுக்குறாரு அந்த டீச்சர் கையில போய் நம்ம சேருவோம். ஆமா தானே? நம்மளும் சேருவோம், நம்ம பசங்களையும் சேர்த்து விட்டு இருப்போம் இல்லையா? இந்த டீச்சர் பெஸ்டா இருக்காங்க, அவங்க பெஸ்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க கூட வந்து அந்த பெஸ்ட் எது பண்ணா சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையை நம்ம ஃபாலோ பண்ணா நமக்கு பெஸ்ட். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. மாதாஜி ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? புஷ்பம் யசோமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்ற மாதாஜி இல்ல போலயா? வாசுகியா மாதாஜி. படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच बहुनि मे व्यतीतानि जन्मानि तव सार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து அர்ஜுனன் கேட்பார், நீ என்னடா கிருஷ்ணா என் கூடயே இருக்கிற, நீ என்ன கதை விடுறியா? நான் விவஸ்வானுக்கு கொடுத்தேன், மனு கொடுத்தேன், ஈஸ்வாக்கு கொடுத்தேன், நீ நானும் இப்பதானே இருக்கிறோம், நீ என்னப்பா இப்படி எல்லாம் கதை விட்டுட்டு இருக்க? இந்த கதையெல்லாம் நிறுத்து, புருடா விடாதன்னு சொல்லுவோம். நம்ம கூட அப்படிதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் பேசுவோம். இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனனும் கிருஷ்ணரும் சகாக்கள், ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? அப்புறமா தான் சரணடைறார். நீ என்ன இப்படி எல்லாம் புருடா விட்டுட்டு இருக்கேன்னு. இல்ல நீ வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஜென்மங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 பேரும் வந்து ஒண்ணா பிறந்து வந்துட்டு இருக்கோம். பட் என்ன டிஃபரன்ஸ்? நான் ஏன் ஞாபகம் வச்சிருக்கேன், நீ ஏன் ஞாபகம் வச்சுக்கலன்றதுக்கு அவர் காரணம் சொல்றாரு. அவருடைய சரீரம் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்டென்டல் பாடி. ஓகே, நம்மளது வந்து பாத்தீங்கன்னா பௌதீக சரீரம். இது பஞ்சபூதங்களால் ஆனது. இது அழியக்கூடியது பிளஸ் அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்குள்ள வந்து 3 குணங்கள் இருக்கு. அந்த பிரகிருதிக்குள்ள நம்ம அந்த பொம்மலாட்டம் சொன்னோம் இல்லைங்களா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 குணங்களுக்குள்ள நம்ம ஆட்பட்டிருக்கோம். நம்ம யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்மள பத்தி பேசிக்கலாம். நம்ம 2 நாளுக்கு முன்னாடி என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்றது நமக்கே ஞாபகம் இருக்காது. ஆமாவா இல்லையா? பேசாதவங்க பேசுங்க. எஸ் நோ சாட்லயாவது போடுங்க அட்லீஸ்ட். சாட்ல ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ். நம்ம புது டிவோட்டிஸ் யாரும் பேசவும் மாட்டேங்கிறாங்க, சாட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க அன்மியூட் பண்ணது முடியலையோ என்னவோ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிந்து மாதாஜி சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஓகே. எஸ் இல்லையா, நம்மளுடைய ஐக்கியூ அவ்வளவுதான் இல்லையா? சோ அர்ஜுனன் இல்ல, என்ன சொல்றாரு? இது ஹரே வரல. கிருஷ்ணா. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஹரே நம்ம கிருஷ்ணா மாதாஜி. இது சித்து அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு ஓகே சூப்பர். இதை வந்து ஞாபகம், உனக்கு வந்து ஞாபகம் இல்லை, நீ மறந்துட்ட, பட் எனக்கு வந்து ஞாபகம் இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ ஏன் வந்து கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அர்ஜுனனை செலக்ட் பண்றார்? பாண்டவர்கள் 5 பேர் இருக்கார். ஏன் பகவத்கீதை வந்து பாண்டவர்களை 5 பேருக்குன்னு சொல்லாம அர்ஜுனன் கையில சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து நண்பன், அவன் கையில வந்து பொறாமை இல்லை. ஓகேவா? அந்த பொறாமை இல்லாம இருந்ததுனால வந்துதான் அப்புறம் அவர் வந்து ஃப்ரெண்டு. ஓகே, இந்த காரணங்களாலதான் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கையில வந்து பகவத்கீதை சொல்றார். அப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது? பொறாமைன்றது இருக்கக்கூடாது. பொறாமை இருந்த தூயவரான பகவான் கிருஷ்ணன் நம்ம இருதயத்துல வரமாட்டார். நம்ம கையில எல்லார் கையிலும் இருக்கும். அது வந்து மெல்ல மெல்லமா அகற்றத்துக்கு முயற்சி பண்ணலாம். ஓகே, அதனால நமக்கு வந்து பெரிய லாபம் ஒண்ணும் வர போறது இல்லை. ஓகே, சோ இப்போ வந்து என்ன சிலபஸ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம என்ன படிக்கணும்? பகவத்கீதா. எந்த பகவத்கீதா உண்மை விரிவில். ஏன் அதை படிக்கணும்னா அதுதான் வந்து பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில இருந்து வந்துச்சு. ஓகே, யார்கிட்ட படிக்கணும்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து படிக்கணும். அது என்னப்பான்னா நம்ம குரு சிஷ்ய பரம்பரையில வந்திருக்கிற கையில இருந்து படிக்கணும். ஏனோ தானோ இங்க பாத்தீங்கன்னா சொல்லி கொடுக்குறவங்க ஒருத்தவங்க வந்து இந்த பரம்பரையில சேர்ந்தவங்க வந்து இருக்கிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. அப்புறமா ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஜனங்களுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகிப்பாங்க. அது வந்து தவறு. அவங்களுடைய வருமானத்துக்கோசம் அதை செய்வாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க கையில வந்து நம்ம பாகவதமோ பகவத்கீதை வந்து படிக்க கூடாது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாருக்கும் கிளியரா இருக்கா? அதுக்கு அடுத்தது போலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் 4 யுகங்கள் இருக்கு. அதாவது சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். ஓகேங்களா? இப்ப எப்படி நமக்கு வந்து ஒரு நாள்ல காலையில சாயங்காலம் இருக்குது, காலையில சாயங்காலம் வந்து மீட் பண்ற நேரம் வந்து சந்தியா காலம் சொல்றோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஸ்லைடு கீழ இருந்து மேல போல நம்ம அந்த கீழே பாத்தீங்கன்னா 4 யுகங்கள் காமிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு யுகமும் மீட் பண்ற இடத்த வந்து சந்தியாஸ்ன்னு சொல்றோம். ஓகேங்களா? சந்தியாஸ். இது மாதிரி 4 யுகங்களை சேர்ந்த டைமை வந்து திவ்ய யுகம் சொல்றோம். 24 மணி நேரம் இருந்தா ஒரு நாள், 7 நாள்கள் சேர்ந்தா ஒரு வாரம். ஆமாவா? ஹரே கிருஷ்ணா. எனக்கு வந்து சாட்ல நீங்க எஸ் நோன்னு போடணும். அப்பதான் உங்களுக்கு புரிஞ்சுச்சா இல்லையான்றது எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? சோ இந்த 4 யுகங்களை சேர்ந்ததை வந்து ஒரு திவ்ய யுகம்னு சொல்றோம். ஒரு 71 திவ்ய யுகங்களை சேர்ந்த மன்வந்திரம் சொல்லிட்டு சொல்றோம். இந்த மன்வந்திரம் 14 மன்வந்திரம் சேர்ந்த ஒரு கல்பம் சொல்றோம். ஓகேவா? சோ இது மாதிரி 36,000 கல்பங்கள் சேர்ந்தாதான் பிரம்மாவின் ஆயுட்காலம். மியூட்ல இருங்க மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா.
அப்போ வந்து என்ன ஆகுது, இந்த 36 கல்பங்கள் சேர்ந்த பிரம்மாவின் ஆயுட்காலம். ஸோ பிரம்மா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு நாள் அவருடைய ஆயுசு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 311 ட்ரில்லியன் இயர்ஸ். ஓகே, 311 ட்ரில்லியன் இயர்ஸ் தான் வந்து பிரம்மாவுடைய ஆயுட்காலம். ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் மாத்திரம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கலியுகம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 5117 வருஷங்கள் முடிஞ்சிருச்சு. 5000 வந்து 117 வருஷங்கள் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ வந்து இப்போ பிரம்மாவின ஒரு நொடி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து 1,00,000 ஆண்டுகள் இருந்த பிரம்மாவின் ஒரு நொடி. அதே இன்டூ 60 பண்ணிக்கிட்டா அது அவருடைய ஒரு நிமிஷம் ஆகுது. இன்டூ 60 பண்ணா 1 மணி நேரம் ஆகுது. ஓகேவா? இன்டூ 24 ஹவர்ஸ் போட்டா அவருடைய ஒரு நாள் வருது. ஓகேங்களா? இதுதான் அவருடைய ஆயுட்காலங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஸ்லோகம் வந்தோடனே நீங்க அன்மியூட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடுங்க, இல்லைன்னா டைம் வேஸ்ட் ஆகும். हरे कृष्णा। अजो अभिसन् अव्यत्यात्मा பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்மா மயாயா. நான் புறப்பட்டவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யுகம் தோன்றும் நான் தோன்றுகிறேன் இல்லையா? அவருடைய பாடி வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்டென்டல், திவ்யமான உடல். ஓகேவா? அவர் வந்து இந்த பூலோகத்துக்கு வராருன்னா அவர் ஒரிஜினல் பாடி என்னவோ அது மாதிரி தான் வருவார். நம்மளுடைய பாடி வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். அது எப்படி சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒரு நாள் குளிக்கலைன்னாவே நம்ம உடம்புல வந்து துர்நாற்றம் வரும். பட் அவருடைய தேகத்துல வந்து நறுமணம் தான் வரும். அவர் வந்து டிரான்ஸ்டென்டல், திவ்யமான அது என்னைக்குமே நித்தியமானது. நம்மளுடைய சரீரம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் ஆனதுனால அது அழியக்கூடியது. நமக்கே தெரியுது இல்லையா? நமக்கு வயசாக ஆக என்ன ஆகுது, நம்மளுடைய தோல் சுருங்குது இல்லையா? முடி வந்து வெள்ளையாகுது. அந்த மாற்றங்கள் நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா? அதனால வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்க கூடாது. ஓகே, இது இந்த மாற்றங்கள் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை நம்ம ஏத்துக்கணும். ஓகே, சோ இங்க பாத்தீங்கன்னா யுகத்துக்கு தகுந்த மாதிரி அவர் அவதாரங்கள் எடுக்கிறாரு. பின்னாடி இருந்து முன்னாடி வரலாம். 4 கை ரூபம், நாராயண ரூபம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ராமர். அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணர் ரூபத்தை காமிச்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டிவோட்டி ஃபார்ம்ல வச்சிருக்காங்க, சன்னியாசி ஃபார்ம்ல இருக்காங்களே, அவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. அவர் பாத்தீங்கன்னா அவர் வாழ்ந்த நாட்கள் வந்து 48 வருஷம். அதுல முதல் 24 வயசு வரையும் வந்து நம்மள மாதிரி ஒரு கிரகஸ்தரா இருந்தார். 24 வயசுக்கு பிறகு வந்து சன்னியாசியா வாழ்ந்தார். சன்னியாச 24 வருஷங்கள் வாழ்ந்து 48 வயசு முடிஞ்ச உடனே அவர் வீடு திரும்பிட்டார். ஓகேங்களா? நமக்கோசம் வந்தார். நமக்கோசம் வந்து என்ன கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா நாமஸ்மரணம் கொடுத்தாரு. இந்த கலியுக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அல்பாயுசு இருக்கவங்க, மந்த புத்தி இருக்கிறவங்க, நம்மலாம் அது மாதிரி ஆளுங்க. அதனால வந்து இவங்க வந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எளிமையை பண்ணி கொடுத்துட்டு போனார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த பகவான் கிருஷ்ணர் எப்ப தோன்றுவாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பெல்லாம் வந்து வாழ்க்கையில வந்து இந்த பூ உலகத்துல வந்து பிரச்சனை இருக்கோ, அதர்மம் வந்து எப்போ தலை தூக்குது, தர்மம் சீர்குலைதோ அந்த சமயத்துல வருவாரு. அப்புறம் தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கு வருவாரு, அசுரர்களை அழிக்கிறதுக்கு வருவார். இந்த 3 காரணத்துக்கோசம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து அவதரிக்கிறார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ அவதரிக்கிறாரு. அதனால அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. யதா யதா ஹி தர்மஸ்ய யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அபியுக்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ருஜாம்யகம். எப்போதெல்லாம் ஹரே கிருஷ்ணா எங்கெல்லாம் மாதாஜி தர்மம் படிச்சு ஹரே கிருஷ்ணா. சோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்கு. இந்த இடத்துல வந்துதான் பாத்தீங்கன்னா இது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரத்தத்துல இருக்கிறது வந்து கம்சா. கையில வந்து வால் வச்சிருக்காரு பாருங்க. அப்புறம் இந்த கோல்டன் எல்லோ ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிற வந்து நம்மளுடைய வசுதேவர். அவர் கீழே ஒரு பெண் இருக்காங்க இல்லையா,
முடிய பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தேவகி. வசுதேவர் தேவகி வந்து கல்யாணம் ஆச்சு. தன்னுடைய தங்கைய வந்து பிரம்மாண்டமா தங்க ரதத்துல வந்து ஆஹ் ஊர்வலமா கல்யாணம் ஆன கையோட கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போகும்போது ஒரு அசரீர வாக்கு கேக்குது. அசரீர வாக்கு என்ன சொல்லுதுன்னு, டே முட்டாள், இவங்களுக்கு பிறக்க போற 8வது குழந்தையாலதான் வந்து உன்னுடைய மரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே இவ்வளோ நேரம் அன்பா இருந்த அண்ணன் கம்சன் வந்து இப்ப என்ன ஆனாரு, மாறிட்டார் இல்லையா? அவருக்கு வந்து தெரியல, அவர் வந்து எவ்வளவு அளவுக்கு முட்டாளா இருக்காரு பாருங்க. நான் பிறந்தேன், யாரு பிறந்தாலும் இந்த பூ உலகத்துல மரணம்ன்றது இருக்கு, அது ஏதோ ஒரு ரூபத்துல வரும் இல்லையா? அந்த பாவனை இல்ல. அதுக்கு அவர் என்ன பண்றாரு, அவர் கம்சா ஒரு அசுரன் இல்லையா? அதனால அவர் கோபப்பட்டு தன்னுடைய தங்கையை வந்து சாகடிக்க போறார் இல்லையா? சோ இவர் வந்து இங்க வசுதேவர் வந்து கணவன், அவனுடைய தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பத்தினியை காப்பாத்தணும் இல்லையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை, பிறக்க போற குழந்தையால தானே பிரச்சனை, நீங்க கவலைப்படாது, அந்த குழந்தைய உங்களுக்கு கொடுக்குறேன், இவங்க உங்க தங்கச்சி இப்பதான் கல்யாணம் ஆனாங்க, அவங்க கொன்ன பாவம் வந்து உங்களுக்கு வேண்டான்னு அப்படின்னு சொல்றாரு. கம்சன் யோசிக்கலாம், இந்த ஐடியா நல்லா தானே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஓகேவா? அக்செப்ட் பண்ணிட்டு என்ன பண்றாரு, சிறைச்சாலையில வைக்கிறார் இல்லையா? சிறைச்சாலையில வைக்கிறாரு. வச்ச உடனே என்ன பண்றாரு, இவர் புத்திசாலியா இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தனியா வச்சிருக்கணும். அதெல்லாம் பண்ணல. ஓகேவா? சோ ஒரே இதுல இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 குழந்தைகள் பிறக்குது. அது எல்லாத்தையும் வந்து சாகடிக்கிற ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்குது, எடுத்துட்டு போறாங்க கம்சா கையில. அப்போ வந்து வசுதேவர் சொல்றார், உங்களை கொல்ற போன்றது வந்து 8வது குழந்தை தானே, நீங்க இந்த குழந்தைய சாகடிக்காதீங்கன்னு கேக்குறார். கம்சா வந்து இவர் கேக்குற பாயிண்ட் கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீங்க எடுத்துட்டு போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவரும் ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைய எடுத்துட்டு போறாரு. வந்தாரு நம்மளுடைய நாரத ரிஷி. நீங்க வந்து பாத்தீங்கன்னா, சரிப்பா இப்ப அலோ பண்ணிட்டீங்க, இதுதான் 8வதுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும், எல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு. இவருக்கு சொல்ற இவர் கேக்குற கேள்வி கூட சரியா தானே இருக்குன்னு சொல்லிட்டு கம்சன் யோசிக்கிறார். சரி வேணாம், இந்த விஷயம், இந்த கேமே வேணாம், கூப்பிடு, அந்த ஃபர்ஸ்ட் குழந்தைய கூப்பிட்டு சாகடிக்கிறார். ஓகேவா? இது மாதிரி 6 குழந்தைகளை சாகடிக்கிறார். சோ இந்த 6 குழந்தைகளை சாகடிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருதயத்துல இருக்கிற அனர்த்தங்கள், காம, குரோத, மத, மாச்சரிய, லோப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அனர்த்தங்கள் நம்ம இருதயத்துல இருக்கு. ஓகேவா? அது மாதிரிதான் அது தேவகி மாதாவுடைய கருப்பை வந்து பாத்தீங்கன்னா தூய்மைப்படுத்துறாரு பகவான். ஓகேவா? பகவான் வந்து பரிசுத்தமானவர் இல்லையா? அவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லா அனர்த்தங்களை வந்து எடுத்துடுறாரு. அதுக்கு அடுத்தது யார் வராரு, நம்மளுடைய ஆதி குரு பலராமர் வரார். பலராமர் என்ன ஆறாருன்னு பாத்தீங்கன்னா வராரு வந்து எப்படி வந்து ராமாவதாரத்துல வந்து லக்ஷ்மணா வந்தாரோ, இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து அங்க வந்து தம்பியா வந்தார். போப்பா, உனக்கு சேவை செஞ்சு எனக்கு போதும்னு ஆயிடுச்சு, இனிமேல் உனக்கு நான் தம்பியா வரமாட்டேன், அடுத்த அவதாரம் வரும்போது உனக்கு நான் மூத்தவனா வரேன்னு சொல்லிட்டு ஒரு டீலிங். அதனால இங்க பாத்தீங்கன்னா அங்க லக்ஷ்மணா இருந்த பலராமர் வந்து இங்க வந்து இங்க பலராமர மூத்த அண்ணனா வரார். ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா தேவகி மாதால வயிற்றுல வராங்க. பட் இமீடியட்டா எங்க போறாங்கன்னா ரோகிணி மாதா, நந்த மகாராஜாவோடக்கு வந்து நிறைய மனைவிகள் இருக்காங்க, அங்க போயிடுறாங்க. ரோகிணி மாதா வயிற்றுல போயிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பேபி, அதாவது நம்ம இப்ப எல்லாம் பாக்குறோம் இல்லையா, டெஸ்ட் பேபி நிறைய சொல்றோம் இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருவுல இருந்து, ஒரு வயிற்றுல இருந்து இன்னொரு கருவுக்கு, அந்த வயிற்றுக்கு அந்த கருவு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு. ஓகேவா? சங்கர்ஷனா, அட்ராக்ஷன், ஈர்ப்பு ன்றது இன்னொரு பொருள் அவருக்கு, இன்னொரு பெயரும் அவருக்கு சங்கர்ஷனா. ஓகே, பலராமர். ஓகே, பலராமர் அங்க போயிட்டாரு இப்ப விருந்தாவனத்துக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா 8வது குழந்தை. அப்போ வந்து ஒரு கன்ஃபியூஷன், இப்ப கருச்சிதுவாச்சே, இது கணக்கு எடுத்துக்கணுமா வேணாவான்னு ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இல்ல அது எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அது 7 ஆயிடுது. 8வது வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமா வந்து பிறக்கிறது இல்ல. அப்படியே அது எப்படி பிறக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நார்மலா பிறக்கிற குழந்தை மாதிரி வந்து ஒரு தாய் தந்தையர்கள் வந்து உடல் உறவினால பிறக்கக்கூடிய குழந்தை மாதிரி பிறக்கல. அவர் வந்து பாத்தீங்கன்னா வசுதேவருடைய இருதயத்திலிருந்து ஒரு ஜோதி வந்து ஆஹ் தேவகி மாதாவுடைய இருதயத்துக்கு போது, அவங்க இருந்து அவங்களுடைய கருப்பையில வந்து அந்த குழந்தை வளர ஆரம்பிக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வளர வர அது தெய்வீக குழந்தை இல்லையா, அவங்களுடைய பாடியில வந்து ஃபுல் வைப்ரேஷன், அவ்வளவு அழகு இருக்கு, ஆண் ஈர்ப்பு இருக்கு. இதெல்லாம் குழந்தை பிறக்க போதுன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள்லாம் வந்துடுறாங்க. இந்த காட்சி வந்து எங்க பார்க்க முடியாது இல்லையா, கடவுளே சாட்சாத் பகவானே வர போறாருன்னு சொல்லிட்டு. சோ அப்ப அந்த இடத்துல வந்து அந்த இடமே பிரகாசம் ஆகுது.
ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் கேள்வி வரும். ஏன் இந்த கடவுள் வந்து போயும் போயும் ராத்திரில பிறக்கணும், இருட்டு சமயத்துல பிறக்கணும்னு, அவர் வந்து இருட்டு சமயத்துல ஏன் பிறக்குறாருன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில வந்து இருட்டான சில சூழ்நிலைகள், சிச்சுவேஷன் வெளிய சொல்ல முடியாது, ஷேர் பண்ண முடியாத நிலைகள்லாம் இருக்கும். அந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யார்கிட்ட தஞ்சம் எடுக்கணும்னா, பகவான் கிருஷ்ணர் கிட்ட எடுத்துக்கணும். ஓகே. அந்த இடத்த வந்து அது குறிக்குது. அத எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கும். பகவான் கிட்ட தஞ்சம் அடைஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாற்றம் அடையும். அப்புறம் அந்த இருட்டுல பிறந்தாரு. பார்த்தீங்கன்னா, சாதாரண குழந்தை மாரி பிறக்கல. ஒரு குழந்தை பிறந்தா அழுதுட்டு பிறக்கும் இல்லையா? இங்க பார்த்தீங்கன்னா, அம்சமா 4 கை ரூபத்துல ஆடை, ஆபரணங்கள், பட்டு பீதாம்பரம் போட்டுட்டு பிறக்குது அந்த குழந்தை. அத பார்த்துட்டு வந்து தேவகி மாதாக்கு ஒரு கவலை. "என்னப்பா நீ வேற இப்படி அந்த சின்னதா கூட இல்ல. பிரம்மாண்டமா இருக்க. நீ என்னப்பா இப்படி இருக்கிற? இவன் இப்ப கம்சன் வந்தான்னா, நான் எங்க வச்சு ஒளிச்சு வைப்பேன் உன்ன. நீ சின்ன ஃபார்முக்கு வா, சிறிய உருவத்துக்கு வான்னு" அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அவர் வந்து சின்ன ஃபார்ம்ல வராரு. அப்புறம் வந்து சொல்றார், "நீங்க கவலைப்படாதீங்க. என்ன எடுத்துட்டு போயிட்டு விருந்தாவனம் நந்த மகாராஜா வீட்ல விட்டு, அங்க இருக்கிற பெண் குழந்தைய தூக்கிட்டு வாங்க" அப்படின்னு கட்டளையிடுறாரு. அப்போ வந்து "எப்படிப்பா இதெல்லாம் சாத்தியம்? எங்க கை காலெல்லாம் வந்து கட்டி இருக்குது. என்ன நீ எப்படின்னு?" அப்படின்னு கேட்கிறாரு. அவர்தான் பகவான் கிருஷ்ணர் இல்லையா? அவர் என்னன்னாலும் பண்ணுவாரு. அப்ப இமிடியேட்டா அந்த சங்கிலி எல்லாம் அறுந்துடுது. அங்க இருக்கிற காவலாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா, நித்திரையில போயிடுறாங்க. அப்ப வந்து அவர் கிளம்பி போறார். இருட்டு இல்லையா? அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, மழை வேற வருது. இமிடியேட்டா நம்ம ஆதிசேஷன் வந்து கொடையா இருப்பாரு. அவர் கையில இருக்கிற தலையில வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிற கற்கள்னால வெளிச்சங்கள் வரும். யமுனை நதி வந்து பார்த்தீங்கன்னா, பாதை விடும். எனக்கு வந்து இது ஒரு அவருக்கு சேவை செய்யறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு வழி விடும். ஓகேங்களா? அவர் தூக்கிட்டு போவாரு. அது வந்து விழும் கங்கைக்கு. ஏன்னா கங்கை வந்து யமுனை சாரி ஹரே கிருஷ்ணா மன்னிச்சிருங்க. அது வந்து யமுனை நதி. ஓகே. யமுனை நதி வந்து அவர் வந்து வசுதேவர் பத்திரமா தான் குழந்தைய தூக்கிட்டு போறார். பட் ஸ்லிப் ஆகும். ஆ ஸ்லிப் ஆகி நதியில விழாது. ஏன்னா கங்கை தாய்க்கு வந்து ஒரு சாரி ஹரே கிருஷ்ணா. யமுனை தாய்க்கு வந்து ஒரு ஆசை என்னன்னா, நான் அவருக்கு வந்து பாத சேவனம் பண்ணணும்னு சொல்லிட்டு. சோ அவரு வந்து மேல தூக்கிட்டு போறாரு இல்லையா? அப்ப வந்து எப்படி பாத சேவனம் பண்ண முடியும்? எவ்வளோ அளவுக்கு அந்த க நதி வந்து மேல போகும் அந்த அலைகள். அதுக்கோசம் அவருக்கு பக்தருடைய ஆசைய நிறைவேறதுக்கோசம் கீழ வராரு. சோ அந்த அம்மா பாத சேவனம் பண்ணுவாரு. அவருடைய ஆசை தீர்த்துது இல்லையா? அப்புறம் எடுத்துட்டு போய் அங்க வைப்பாங்க. அங்க இருக்கிற குழந்தைய இங்க எடுத்துட்டு வருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கம்சனுக்கு வந்து அடுத்த நாள் குழந்தை எல்லாம் போன பிறகு தான் எல்லாரும் வந்து டக்குன்னு பேக் டூ பொசிஷன் வந்துருவாங்க. காவலாளிகள்லாம் வந்து இப்ப குழந்தை அழ ஆரம்பிக்கும். இவங்க கையெல்லாம் சங்கிலி ஆட்டோமேட்டிக்கா போட்டுக்கும். அப்ப வந்து அந்த சத்தத்த கேட்டு காவலாளிகள் எழுவாங்க. எழுந்துட்டு போய் கம்சனுக்கு சொல்வாங்க. கம்சன் வருவாரு. அந்த அம்மா மன்றாடும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த குழந்தை நம்ம குழந்தை இல்ல, மாற்றாருடைய குழந்தை. அத காப்பாத்தணுன்றதுனாசம் கெஞ்சுவாங்க. இது பெண் குழந்தையா இருக்குது விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள கொல்ல போறது ஆண் குழந்தை தானே, பெண் குழந்தை தானேன்னு விட்டுருவாங்க. அப்போ வந்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, அந்த குழந்தைய உடைய கால்கள தன் கையால பிடிச்சுக்கிட்டு தூக்கி போடுவாங்க. தூக்கி போட்டு ஒரு வாளால வெட்டலான்னு சொல்லிட்டு. அப்போ தூக்கி போம்போது அது வந்து ஐயோ! அது வந்து துர்காதேவி, சக்தி தேவி இல்ல, சக்தி தேவியின் அம்சமா வந்திருக்கு. கிருஷ்ணருடைய ஆணைப்படினால தான் இது நடக்குது. அப்ப வந்து "டேய் முட்டாள், உன்ன உன்ன அழிக்கிறவன் வந்து ஏற்கனவே பிறந்துட்டான்" அப்படின்னு சொல்றான். "நீ வந்து தெரிஞ்சோ தெரியாதனமா என்னுடைய பாதத்த தொட்டுட்ட, அதாவது என்கிட்ட சரணாகதி அடைஞ்சுட்ட, நீ மன்னிச்சு விடுறேன், பிழைச்சு போன்னு" சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு அந்த அசிரியர் வாக்க சொல்லிட்டு அந்த சக்தி தேவி மறைஞ்சிருவாங்க. ஓகேவா? அப்புறமா தான் கிருஷ்ணர் வருவார். ஓகே. கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பக்தர்கள காக்கிறதுக்கும், துஷ்டர்கள அழிக்கிறதுக்கும் வரார். இப்ப வந்து இந்த கம்சன வந்து அ சாகடிப்பாரு. அது வந்து மல்யுத்தம் நடக்கும். அந்த இடத்துல வந்து கம்சன வந்து சாகடிப்பாரு. தன்னுடைய பெற்றோர்களையும் ஆ வந்து விடுதலை பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ எதிரி குடும்பத்த வந்து காப்பாத்துவார். ஓகே. ஸோ இது மாரி அவருடைய தோற்றங்கள்ல வந்து நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய நாம, ரூப, குண, லீலைகள வந்து கேட்டுக்கிட்டா நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்கும். ஓகே. ஆ அது ஏன்னா, அது வந்து ரொம்ப திவ்யமானது. இத வந்து படிச்சுக்கிறவன் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம இந்த கிருஷ்ணர புரிஞ்சுகிட்டு பக்தி பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஜென்மம்ன்றது நமக்கு இருக்காது. இல்லைன்னா பிறப்பு, இறப்பு என்ற சுழற்சிக்குள்ளே நம்ம இருக்கணும். ஓகேங்களா? இங்க வந்து தாமோதர லீலை ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னொரு நாள் அத பார்க்கலாம். இல்ல அட் த எண்ட் ஆஃப் இதுல சொல்றேன் நானு. ஹரே கிருஷ்ணா. ஸோ, ம் கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன்? நமக்கு வந்து பிறப்பு இருக்காது.
ஓகே, ஜென்ம கர்ம சே மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதகா தெக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனா. மறு ஜென்மன்றதே நமக்கு இல்லை, அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? எத்தனை சொல்லுவோம் மாதாஜி? எனக்கு தெரியல மாதாஜி, இங்க நம்பர் இல்லை. கிருஷ்ணர் வந்து ரூபம் வந்து பாத்தீங்கன்னா ஷாம சுந்தர் வடிவத்தில் இருக்காரு. கையில வந்து பாத்தீங்கன்னா புல்லாங்குழல் வச்சிருக்காரு, தலையில மயில் பிலி வச்சிருக்காரு இல்லையா, திரிபங்க ஃபார்ம்ல இருக்காரு இல்லையா. ஸோ இதுதான் வந்து அவருடைய திவ்யமான ரூபம். இது வந்து யாரு பார்த்தாலும் வந்து அட்ராக்டிவா இருக்கும். ஓகே, ஸோ வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது. இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. எத்தனை ஸ்லோகம் மாதாஜி? 10. ஹரே கிருஷ்ணா. வீதராக பயக்ரோத மன்மயா மாம் உபாசிதாக பகவோ ஞான தபசா பூதமத்பாவம் ஆகதாக. பற்றுதல், பயம், கோபம் ஹரே கிருஷ்ணா. இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்து உள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆயினர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எதை விடணும்னு சொல்றாருன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு பாட்டில்லையோ ஒரு கேன்ல ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வரணும், கடைக்கு போனோம்னா அந்த பாட்டில் நிரம்பி இருக்கிற பாட்டில் எடுத்துட்டு போனோமா, காலியா இருக்கிற பாட்டில் எடுத்துட்டு போனோமா? காலியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்லுங்க. நிரம்பி இருக்கிற பாடலா? இல்ல, காலியா ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வரதுக்கு போனோம்னா காலியான பாட்டில் எடுத்துட்டு போகணுமா, நிரம்பி இருக்கிற பாட்டில் எடுத்துட்டு போகணுமா? ஃபுல்லா இருக்கிற பாட்டிலா, எம்டி பாட்டிலா? காலியா. காலியா இருக்கு. தேங்க்யூ பிரபு. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட்ல எல்லாரும் அப்சர்வ் பண்ணலாம். பற்றுதல், பயம், கோபம் இதுல இருந்து வந்து எடுத்துடணும். நம்ம இருதயத்துல பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்ம என்ன என்ன நினைச்சிருக்கோம், நம்ம இந்த உடல் மேல நிறைய பற்றுதல் வச்சிருக்கோம். இது நான், இது என்னோட பொருள், இது என்னோட குடும்பம்ன்ற பற்றுதல் வந்து டிஃப்ரெண்ட் ரேடியஸ்ல நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா. நமக்குள்ள எப்பவுமே பயம்ன்ற ஒரு காம்போனன்ட் எல்லார் கையிலயும் இருக்கு. பயம் பாத்தீங்கன்னா அது ஒரு இமேஜினரி திங். எதனால பயம் வருதுன்னா 2 விஷயங்கள். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடந்த வாழ்க்கையில சில கசப்பான அனுபவங்களை வச்சு வருங்காலத்துல வச்சு ஐயோ இது இப்படி நடந்துடுமோ, இப்படி இருக்குமோன்னு அப்படின்னு ஒரு பயம். அப்புறம் வந்து ஆஹ் நமக்கு எப்பவுமே இப்படிதான், என்னோட லைஃப் இப்படிதான் நம்ம நினைச்சுப்போம் இல்லையா, அதனால வரக்கூடிய பயம். இந்த பயத்தை விட்டுணும் நம்ம. அப்புறம் வந்து கோபம். கோபம் ஏன் வருதுன்னா விரக்தினால, நம்ம நினைச்சதை நடக்கல, அடைய முடியலன்னும் போது கோபம் வரும் இல்லையா. இந்த 3 விஷயங்களை நம்ம இருதயத்துல எல்லார்கிட்டயும் இருக்குது. நம்ம இப்ப இருக்கிறவங்க எல்லாருக்கையிலும் வந்து டிஃப்ரெண்ட் ப்ரொபோர்ஷன்ல இருக்குது. ஓகே, பற்றுதல், பயம், கோபம் இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம இருதயம் என்ன ஆகுது, கிளீன் ஆயிடுதா, காலி ஆயிடுதா. அப்ப யார் வருவாரு, நம்ம பகவான் கிருஷ்ணர் வருவார். அப்போ அவர் வர்றதுக்கு முன்னாடி எப்படி தேவகி மாதாவுடைய கற்பை வந்து கிளீன் பண்ணாரா எல்லா அனர்த்தங்களையும், அது மாதிரி நம்மளுடைய இருதயத்துல இருக்கிற அனர்த்தங்களை எல்லாத்தையும் அவர் எடுத்துடணும்னு சொல்றார். அப்போ வந்து அவர் ஈஸியா வருவார். அப்போ என்ன ஆகுது, எடுத்துட்டா அது வந்து கிளீன் அண்ட் பியூர் அண்ட் சாஃப்ட் ஆயிடும் நம்ம இருதயம். அப்போ வந்து அவர் வந்து வருவாரு, உட்காருவார். ஏன்னா அவர் வந்து ரொம்ப பரிசுத்தமானவர். அவர் வந்து உட்காரத்துக்குரிய இடம் அப்படிதான் இருக்கணும். அப்ப வந்தா அவர் திரும்பி போவே மாட்டார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆஃப் பக்தி லைஃப்ல பாருங்களேன், நிறைய பேரை பாருங்க சேவகரா இருப்பாங்க. பட் ஃபைனலா அவர் வந்து பக்தர்களுக்கு சேவை பண்ணுவார். அதுதான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்க பியூட்டியே. வரமாட்டாரு, வந்தா போக மாட்டாரு நம்ம பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா. சோ இங்க ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். அவர் வந்து ரொம்ப கருணையானவர், எல்லாருக்கும் மன்னிச்சு விடுறவரு. இந்த பிக்சர்ல நமக்கு என்ன தெரியுது, பகவான் கிருஷ்ணர் வந்து சுதர்சன சக்கரத்தை விடுறாரு. அது வந்து ஒருத்தருடைய தலையை கட்டாது. இது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிசுபாலா. அதாவது சிசுபாலா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கேட் கீப்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, சனாதன அவரெல்லாம் போகும்போது விஜயன் and ஜெயன் அவங்க சாபத்தால வராங்க. அதாவது சாபத்தால அசுரர்களா வந்தா சீக்கிரம் போலாம்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறாங்க. அதாவது
இரண்யாக்ஷன், இரண்யகசிப்பு, ராவணா, கும்பகர்ணா, இங்க வந்து சிசுபால, தண்டவக்ரா, இது மாதிரி 3 அவதாரத்துல 3 டிமோனிக் லைஃப் எடுத்துட்டு வராங்க. இது வந்து லாஸ்ட் ஸ்டேஜ். சிசுபால வந்து பாத்தீங்கன்னா பிறப்பால வந்து நமக்கெல்லாம் வந்து நார்மலா 2 கண்ணு, ஒரு மூக்கு, 2 கை தான் இருக்கும். இவருக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கண்ணு, எக்ஸ்ட்ரா கை இருக்கும். அப்ப வந்து அவங்க தாய்க்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, இவரை வந்து ஒருத்தர் பார்க்கும்போது இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கிற உறுப்புகள் எல்லாம் வந்து மறைஞ்சிடும். ஒரு விஷயம் யா அவராலதான் இவருடைய மரணம் வரும்னு சொல்லிட்டு 2 விஷயத்த சொல்லிட்டு போவாங்க. சோ இவரும் பிறந்திருக்காரு. நிறைய நாள் பாக்குறாங்க அந்த அம்மா. அவங்க வீட்டுக்கு நிறைய விருந்தினர்கள் வருவாங்க, போவாங்க. ஒரு நாளும் அது வந்து மாயம் ஆகிறதே இல்ல, மறையறதே இல்ல. அவங்க அம்மா வந்து என் பிள்ளைய பாரு, இந்த எக்ஸ்ட்ராவா ஒரு கண்ணு, இப்படி கை கால்கள் இருக்கேன்னு சொல்லிட்டு கவலையா இருப்பாங்க. அம்மாவுக்கு ஆசை, என் பிள்ளை வந்து நல்லத்தனமா இருக்கணும், எல்லாரும் மாதிரி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? எல்லாரும் தாய் மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கிறதெல்லாம் மறைஞ்சிடுச்சு. மறைஞ்சதுனால அந்த அம்மாவுக்கு சந்தோஷம். இமிடியேட்டா ஒரு கலக்கம், பயம். ஏன்னா மரணமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யார் அன்னைக்கு வந்தாங்கன்னு பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது பகவான் கிருஷ்ணர் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. போயிட்டு நேரா போயிட்டு கிருஷ்ணர், தயவு செய்து என் பையனை வந்து கொன்னுடாத அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீ கேட்கறதுனால நான் 1000 முறை தவறு 100 முறை தவறுகள் செஞ்சா வந்து நான் மன்னிச்சு விடுறேன்னு சொல்லிட்டு கவுண்ட் டவுன் பண்ணிட்டே இருப்பார். அவருக்கு வந்து இந்த சிசுபாலனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பார்த்த பொறாமை, கோவம் இருக்கும். அதனால எப்ப பார்த்தாலும் ஏதாவது தவறான வார்த்தைகளை பேசிட்டே இருப்பார். அவரை பத்தி தூட்டுட்டே இருப்பார். ஓகே, குறை சொல்லிட்டே இருப்பாரு, திட்டிட்டே இருப்பாரு, அவமானப்படுத்துவாரு, எல்லாம் பண்ணிட்டே இருப்பார். இருந்தாலும் கிருஷ்ணர் அவங்க அம்மாக்கு வார்த்தை கொடுத்ததுனால அமைதியா பொறுத்துட்டே போவார். ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த ராஜசபையில கூட இது மாதிரிதான் தவறுதலா பேசுறாரு. அதாவது 100வது தவறு. அப்ப என்ன பண்றாரு, தன்னோட சுதர்சன சக்கரத்தை விட்டு அவர் வந்து சாகடிச்சிட்டார். அவர் வந்து அசுரன் இல்லையா? அப்ப வந்து அவர் வந்து முக்தியை அடைகிறார். ஓகேங்களா? இதுதான் அவர் வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ கெட்டவரை கூட கடவுள் வந்து மன்னிச்சு விடுறார். நம்ம சரணாகதி அடைஞ்சு நம்மளை வந்து காப்பாத்த மாட்டாரா? ஓகே, சோ நம்ம இப்ப சொன்னோம் இல்லைங்களா, கிருஷ்ணர் வந்து நமக்கு என்ன சேவைனாலும் செய்வாருன்னு சொல்லிட்டு. இந்த கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 பிக்சர் இருக்கு. 2வது பிக்சர் பாருங்க. ஓகே, 2வது பிக்சர்ல பாத்தீங்கன்னா இந்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள்லாம் இருக்காங்க. ப்ளூ கலர் ட்ரெஸ்ல இருக்கிறது வந்து பலராமர். அவர் படுத்துட்டு இருக்காரு. அவருக்கு பாத சேவனை யார் பண்ணிட்டு இருக்கிறது? நம்மளுடைய கிருஷ்ணர். அதே 3வது பிக்சர்ல பாருங்க, கிருஷ்ணர் வந்து நீல நிறம் உடல் இருக்குது. பட்டு பீதாம்பரம் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு. அவருக்கு யாரு பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காரு? பலராமர். அப்புறம் பாத்தீங்கன்னா, சோ இவரு யாருக்கு வேணும்னாலும் சேவை பண்ணுவார். தன்னுடைய பக்தர்களுக்கு என்னன்னாலும் பண்ணுவார். இல்லையா? நமக்கு தெரியும் அர்ஜுனனுக்கு வந்து அவர் ரத்த ஓட்டியா இருந்தாருன்னு சொல்லிட்டு. இல்லையா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, பசுக்களுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப பசுக்களை வந்து ரொம்ப அன்பா கவனிப்பார். அதனால அவர் வந்து கோபாலன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ மாதாஜி 12வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன் மாதாஜி? காஞ்சந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாக क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा. சோ இங்க என்ன சொல்றாருன்னா, ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, ஒரு வேலைகளை வந்து செய்யும் போது பலனை நோக்கி வேண்டி செய்வாங்க. இந்த பிக்சர்ல பாருங்க, இந்த தேவர்களை வழிபட்டா எனக்கு காசு கிடைக்கும். அதாவது நமக்கு தெரியும் இல்லைங்களா, உடம்பு சரியில்லைன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா வந்து நம்ம உடலுடைய வியாதி எல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகலைன்னா திருமணஞ்சேரிக்கு போகணும். அப்புறம் வந்து புத்திர பாகத்துக்கோசம் இந்த புத்திர காமேஷ்டி யக்னம் பண்ணணும். இது மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நமக்கு செல்வ வளங்கள் வேணும்னா குபேரனும் லக்ஷ்மியும் வந்து பிரார்த்தனை பண்ணா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? சோ இதெல்லாம் வந்து இந்த உலகத்துல இருக்க மக்கள் வந்து ஒவ்வொரு பலனையும் நோக்கி ஒரு விஷயங்களை செய்யறாங்க.
இந்த விஷயங்கள் கூட பாத்தீங்கன்னா இன்டைரக்டா அவருக்கு யாரால சாங்ஷன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து சாங்ஷனிங் அத்தாரிட்டி, ஃபைனல் சாங்ஷனிங் அத்தாரிட்டி. இந்த பிக்சரை கரெக்டா அப்சர்வ் பண்ணுங்க. கீழ் நிலையில இருக்கிறது வந்து மனிதர்கள், அதுக்கு அடுத்த மேல் நிலையில இருக்கிறது வந்து தேவதேவர்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு அளவுக்கு பவர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பவர் எல்லாம் இல்ல, ஒரு செட்டன் பவர் தான் இருக்குது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. செட்டன் பவர் தான் இருக்குது, அதுவும் ஒரு லிமிட்ல தான் இருக்குது இல்ல. அதுக்கு அவரு வந்து யார் கண்ட்ரோல் பண்றாருன்னா பகவான் கிருஷ்ணர். அவர் தான் ஆதி மூலம். ஓகே, ஏதாவது யாருக்காவது வேணும்னா கூட நம்ம தேவதேவர்களை பிரார்த்தனை பண்ண அது கிருஷ்ணர் சாங்ஷன் பண்ணாதான் அவங்களுக்கு போய் சேரும். ஓகேவா? அதுவும் பாத்தீங்கன்னா அது குறிப்பிட்ட காலத்துக்கு மாத்திரம்தான் இருக்கும். ஓகேவா? சோ அதனால அவர் கடவுள் என்ன சொல்றாரு, உனக்கு என்ன வேணுமோ அந்த பௌதீக விஷயத்துக்கு பௌதீக விஷயத்துக்கு வேண்டிய பொருளை வேணும்னா கூட நீ என்ன வந்து கேளுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். நீ வந்தா ஞானம் முக்தி தான் கேட்கணும்னு இல்ல, எல்லா தரப்பட்ட மக்கள் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெஸ் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து ஹை இன்டெலிஜென்சி பீப்புள் வரையும் இருப்பாங்க. ஓகே, எல்லாருக்கும் உகந்த மாதிரி நம்ம வேதங்களை வச்சிருக்காங்க. ஓகே, சோ நான் வந்து அங்க இங்க போறது கூட நேரா கிருஷ்ணர் கிட்ட போலாம். ஓகேவா? அதுக்கு சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கணும்னு, நம்ம மரத்துக்கு தண்ணி ஊத்துனா ஒவ்வொரு இலைக்கு ஊத்துவோமா இல்ல வேருக்கு ஊத்துவோமா? வேருக்கு ஊத்துனா ஆட்டோமேட்டிக்கா எல்லா இடத்துக்கும் போயிடும். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா, ஆமா. சாட்ல போடுங்க. அதனால நம்ம வந்து அங்க வந்து தண்ணி ஊத்துனா எல்லா இடத்துக்கும் போயிடும். அது மாதிரி கிருஷ்ணரை ஒருத்தரை திருப்தி பண்ணா எல்லா தேவர்களும் வந்து திருப்தி ஆயிடுவாங்க. அதனால அதுவும் அந்த தோஷம் ஆகுமோ இந்த தோஷம் ஆகுமோ பயப்படவே தேவையில்லை. கிருஷ்ணரை வந்து திருப்தி பண்ணா போதும். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க, நான் பேசுதே எனக்கு எக்கோ கேக்குது. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து 13வது ஸ்லோகம். இந்த நேத்து வந்து நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது 4 வர்ணங்கள் சொல்றீங்களா? 4 வர்ண ஆசிரமங்கள் பேஸ்ட் ஆன் இன்டெலிஜென்சி 4 டிவிஷன் சொன்னோம் இல்லைங்களா? சாட்ல போடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, அவங்க அங்க இன்டெலிஜென்சி அன்மியூட் பண்ணி சொல்லுங்க மாதாஜி. இன்டெலிஜென்சி பேசிஸ்ல வந்து சொன்னார் இல்லையா, 4 வர்ணங்கள் இந்த பிக்சர்ல இருக்கு பாருங்க. மைய பகுதியில வந்து கிருஷ்ணர் இருக்காரு, அப்புறம் பாத்தீங்கன்னா பிராமணன் இருக்காரு. பிராமணனுக்கு வந்து ஹை இன்டெலிஜென்சி, அதனால அவன் என்ன பண்ணுவான், வேதங்களை சொல்லி கொடுப்பான். அதுக்கு அடுத்தது வந்து சத்திரியன் இருக்கான், நாட்டையும் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாத்துவான். அதுக்கு அடுத்தது வந்து வைஷ்யாஸ், அவன் வந்து பிசினஸ் பண்ணுவான் இல்லைங்களா. 4வதா பாத்தீங்கன்னா ஏறு ஊட்டுறான் இல்லைங்களா, அவன் சூத்ராஸ், அவன் கடினப்பட்டு உழைக்க முடியும். ஏன்னா அவனுக்கு வந்து அறிவு கம்மி. யார் என்ன வேலை செஞ்சாலும் கடைசியில யாருக்கு கொடுக்கணும், பிராமணர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேதங்கள் சொல்லியிருக்கு. நம்மளே வந்து இந்த கிரகணம் எல்லாம் நடக்கும்போது என்ன பண்ணுவோம், பிராமணர்களுக்கு போயிட்டு பரிகார வஸ்துக்களும் அப்புறம் வந்து காசும் கொடுப்போம் தானே. அதுதான் இந்த இடத்துல சொல்லு. ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம், எப்படி சிஸ்டமேட்டிக்கா கொஞ்சம் தெரியாம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து கிளாரிஃபை ஆகுது ப்ராசஸ்டா பண்றதுக்கு. ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அவரு ரோல் மாடலா பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. என்னன்னா நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தா அவங்கள வந்து எப்படி உபசரிக்கணும், நான் ஒரு அரசன்னு சொல்லிட்டு அவர் நின்னதில்லை. இந்த பிக்சர்ல வந்து தெரியுது இல்லையா, கிருஷ்ணர், ருக்மிணி தேவி, அப்புறம் பாத்தீங்கன்னா குசேலர், அதாவது சுதாமா வைஃப் வந்து சொல்லுவாங்க, நம்ம இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறோம், நீங்க உங்க ஃப்ரெண்டு அரசர் தானே, நீங்க போங்க அவர் கையில போயிட்டு ஹெல்ப் வாங்கிட்டு வாங்கன்னு அப்படின்னு கேட்கிறாரு. சுதாமா வந்து பாத்தீங்கன்னா மனசளவுக்கு வந்து நான் போயிட்டு அவர் கையில காசு கேட்கணும்லாம் நினைக்கிறது இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்க வைஃப் கட்டி கொடுத்த கொஞ்சம் அவளை எடுத்துட்டு போறாரு. கிழிஞ்ச ஆடை துணிகளை கட்டிட்டு தான் போறாரு. கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அன்புடன் வரவழைக்கிறார். ஓகே, அங்க வந்து 16,108 மனைவிமார்களோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா ஓடி வந்து கிருஷ்ணரை கட்டி ஆலிங்கனம் பண்ணிக்கிட்டு வரவேற்று பாத சேவனம் பண்றார். பாத சேவனம் பண்ணும்போது யோசிச்சு பாருங்க, அரசரை வந்து கட்டளை இட்டா எல்லாம் பண்ணுவாங்க, தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு அவரே பண்றார். ஸோ இந்த விருந்தோம்பலை வந்து நம்ம கத்துக்கணும். நம்ம வீட்டுல இருக்கிற ஆசனத்தை கொடுக்கணும், நல்ல இனிமையா ஒரு 2 பேச்சு பேசணும், நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அதை கொடுக்கணும். அது மாதிரி அவர் வந்து எல்லாம் பண்ணாரு.
அவர் உங்க வீட்டுல இருக்க சாப்பாடெல்லாம் கொடுத்தாரு. அவளை இவரே பிடுங்கி ஒரு வாய் எடுத்து சாப்பிடுறாரு. அந்த மீன் டைம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, குடிசையா இருந்த சுதாமாவை வீடு வந்து மாட மாளிகை கோபுரமா ஆயிடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய துணிகள் வந்து பட்டு துணிகளும் ஆபரணங்கள் எல்லாம் நிறைஞ்சு நல்ல வாழ்க்கையே கிடைச்சிச்சு. அது மாதிரி கிருஷ்ணர்கிட்ட நம்ம தஞ்சம் அடைஞ்சா பௌதீக விஷயமா இருந்தா கூட கடவுள் கொடுப்பாரு. அதுல வந்து நம்ம சந்தேகப்படக்கூடாது. நமக்கு தேவை அன்பா அவர்கிட்ட வந்து பக்தி பண்ணணும். அதுக்கு அடுத்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சர் வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்தில் நடக்கிற ஒரு சீனு. ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு சக்கரத்தை எடுத்துட்டு போறார். சக்கரத்தை யார் மேல எடுத்துட்டு போறாரு அடிக்கிறதுக்குன்னு பாத்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா இல்லவா. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து ரொம்ப சத்தம் போடுவான். நீங்க வந்து வேதமா இருக்கிறீங்க, பாண்டவர் மேல பற்றுதல் இருக்கிறதுனால நீங்க சரியா சண்டை போட மாட்டேனீங்கன்னு அப்படின்னு ரொம்ப கொடுமையா பேசுவார். நீ அப்படியெல்லாம் பேசாத, நாளைக்கு பாரு யுத்தத்துலன்னு அப்படின்னு சொல்லிட்டு அம்பு மலை பொய்வார். அர்ஜுனன் மேல அம்பு மலை பொய்வாரு. அவரால் பேலன்ஸ் பண்ண முடியாது. ஈவன் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு கூட ரத்த காயங்கள் ஆயிருக்கும். அப்போ வந்து இவன் என்னடா இப்படி எல்லாம் பண்றாருன்னு சொல்லிட்டு இவர் ஒரு சபதம் ஒரு சொல்லியிருப்பார். நான் எந்த ஒரு காரணத்தாலும் நான் ஆயுதங்களை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சத்தியம் பண்ணியிருப்பார், வாக்கு கொடுத்திருப்பார். பட் இவர் பண்ற அட்டுழியத்தை பீஷ்ம பிதாமக அம்பு மழை பொரிய பார்த்துட்டு தன்னுடைய பக்தனை அர்ஜுனனை காப்பாத்தணுன்றதுக்கோசம் ரதத்துல இறங்கி விட்டு ஓடி வருவார். மேலாடை துணியெல்லாம் கீழே போகும். அங்க இருக்க உடைஞ்சு போன ஒரு சக்கரத்தை எடுத்து பீஷ்ம பிதாமக மேல போடணும்னு போவார். ஓகேவா. அப்ப வந்து அர்ஜுனன் வந்து அவர் அந்த பிக்சரை பாருங்க, காலை பிடிச்சுக்கிறாரு. அச்சுதா, நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க வார்த்தையில இருந்து தயவு செய்து நீங்க நழுவிடாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதே சமயத்துல பீஷ்மாக்கு ஒரு ஆசை இருக்கும், எப்படியாவது நான் கிருஷ்ணரை வந்து நான் ஆயுதம் எடுத்து பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தனை காக்கிறதுக்கோசம் எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் கிருஷ்ணர் போனாரு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகாவுடைய ஆசையும் நிறைவேற்றினார். இல்ல 2 விஷயமும் நடந்துச்சு இல்லையா. அதுதான் நம்மளுடைய கிருஷ்ணன். நமக்கோசம் அவர் என்னன்னாலும் பண்ணுவாரு, நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. ரத்த ஓட்டியா வந்தாரு. ஓகே. தன்னோட மாடு மேய்க்கும் சிறுவர்களோட எப்பவுமே சந்தோஷத்தோட ஆனந்தத்தோட அவர் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு எந்த அசுரர்கள் வந்தாலும் அவரை வந்து காப்பாத்தினார் இல்லையா. இந்த நிறைய ஸ்டோரிஸ் நம்ம போக போக சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து 17வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கர்மாக்கள்ல வந்து இப்போ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், தயவு செய்து அதை வந்து எல்லாம் கொஞ்சம் கவனிங்க. ஹரே கிருஷ்ணா. கர்மால வந்து பாத்தீங்கன்னா 3 வித கர்மாக்கள் இருக்கு. ஓகே. கர்மா, விகர்மா, அகர்மா. ஓகே. அகர்மா என்னன்னு பாத்தீங்கன்னா எதெல்லாம் வேதங்கள்ல சொல்லி இருக்குதோ வந்து அதை செய்யறது வந்து அதை செய்யாம இருக்கிறது செயலின்மை வந்து அக்கர்மான்னு சொல்றாங்க. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் செஞ்சா அது விகர்மா. நார்மலா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா, அது வந்து கர்மா. ஓகேவா. எந்த ஒரு வேலைகள் செஞ்சாலும் பாவ புண்ணியங்கள் வந்து நமக்கு வரும். ஓகே. கர்மா செஞ்சா புண்ணிய செயல்கள், அதனால என்ன ஆகும், கண்டிப்பா வந்து அந்த பந்தத்தினால மறுபடியும் வந்து பிறப்போம். ஓகேவா. மறுபிறவி இருக்கு. விகர்மான்னு என்ன, வேதங்களை இதை செய்யக்கூடாதுப்பா, நீ அதை செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து அதனால வந்து மறுபிறப்பி இருக்கும். ஓகே. அகர்மான்னு வேதங்கள்ல சொல்லி இருக்கிறது மாத்திரம் கிருஷ்ண உணர்வுல செய்யறது. இங்க ஏன் செயலின்மைன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, செய்யாம இருக்கிறது அல்ல, செயலை செய்யணும். செயலால வரக்கூடிய பலன்களை வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்துடணும். பலன்களை வந்து துரத்தல் தான் செயலின்மைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து அக்கர்மான்னு சொல்றாங்க. சோ நம்ம எல்லாரும் எந்த ஸ்டேஜுக்கு போனோம், அக்கர்மா ஸ்டேஜுக்கு போனோம். இப்ப நமக்கு கொஞ்சம் தெரியாது இல்லையா, நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருப்போம், கர்மாவை பண்ணிட்டு இருப்போம். விக்ரமா பார்த்து நமக்கு பயம் இருக்கும், ஐயோ இது செஞ்சா இது பாவம் வேண்டான்னு சொல்லிட்டு இல்லையா. சோ இப்ப இனிமேல் வந்து நம்ம என்ன பண்ணணும், அக்கர்மா ஸ்டேஜுக்கு போகணும். இந்த பிக்சர்ல இருக்கு பாருங்க, தேவையில்லாத செயல்களை, மாமிசம் சாப்பிடுறது, ஒருத்தரை கொலை பண்றது, தேவையில்லாத சகவாசங்கள் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அக்கர்மாத்துல போகுது. சோ நம்ம என்ன செஞ்சாலும் பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கோ எதிர் வீட்டுல இருக்கவங்களுக்கோ நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கோ தெரியாம இருக்கலாம். ஆனா பகவான் கிருஷ்ணர் வந்து எல்லாத்தையும் விட்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம இருதயத்துக்குள்ளேயே பரமாத்மாவா இருக்கிறாரு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிக்சர்ல பாருங்க, மாம்ச உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் வந்து பரமாத்மா இருக்கார். ஏன்னா நம்ம கூட பாத்தீங்கன்னா முந்தைய ஜென்மத்துல என்னவா பிறந்தோன்றது நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு யானையா பிறந்திருக்கலாம், ஒரு பசுவா பிறந்திருக்கலாம், எறும்பா இருந்திருக்கலாம், என்னவா இருக்கலாம், என்னவா இருந்தாலும் இருந்திருக்கலாம். நமக்கு வந்து கடவுளுடைய கருணையினால நம்மளுடைய கர்மாவினால இந்த ஜென்மத்துல வந்து மனுஷரா பிறந்திருக்கோம். மாமிசம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, இந்த ஜென்மத்துல நீ என்ன சாப்பிடு, அடுத்த ஜென்மத்துல நான் உன்னை சாப்பிடுறேன். இதுதான் அந்த வார்த்தைக்கு ஒரு அக்ரிமெண்ட். சோ மாமிசம் சாப்பிட்டு அதுக்குள்ள கூட ஒரு ஆத்மா ஜீவன் இருக்குது. அது வந்து நம்ம கொல்லக்கூடாது. அப்ப கொல்றதுனால என்னன்னா நம்ம கிட்ட கருணையே இல்லைன்றதை நமக்கு வெளிப்படுத்துறோம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது கர்மவாதிகள்லாம் வந்து நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கு என்னன்னாலும் பண்றேன். அதனால வந்தக்கூடிய பலன்கள் வந்து நான் அனுபவிக்கிறேன். அதுதான் கர்மவாதி. அதே வந்து ஞானிகள் பார்த்தீங்கன்னா, அகர்மவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா, வேதங்கள படிச்சுட்டு இருப்பாங்க. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அத செய்வாங்க. அந்த பலன்கள்ல கூட வந்து கடவுள் கையில விட்டுடுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த இடத்துல போனோம்னு வச்சுக்கோங்களேன், பிறப்பு, இறப்பு என்ற சக்கரத்துக்குள்ள நம்ம வரமாட்டோம். கடவுளுடைய கோலோகல விருந்தாவனத்துக்கு போயிடுவோம். ஹரே கிருஷ்ணா. ம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த டிரான்ஸ்லேஷன் படிக்கலாம். கர்மாவில் அகர்மாவையும், அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஓகேங்களா? சோ நம்ம எந்த செயலை செஞ்சாலும் பற்றற்று செய்யணும். அந்த தாமரை இலை நீர் மேல போல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எதா இருந்தாலும் அது கிருஷ்ணார்ப்பணம் மஸ்துன்னு சொல்லிட்டு நம்ம மனசுல வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பிக்சரா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஆம், இந்த பிக்சர்ல பாருங்க. இந்த இடத்துல வந்து கீழ இருந்து மேல போலாம். ஒருத்தன் வந்து தன்னுடைய உடல வருத்தி மெடிடேட் பண்ணி ஆ தனக்கு தேவையான வரங்கள வந்து வேணும்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறான். இவன் வந்து ரஜோகுணத்துல சேர்ந்தவன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ அதாவது பசு இது அம் என்னது? இந்த கிரேவ்யார்ட் எல்லாம் போயிட்டு வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா? அது. சில பேர் வந்து தேவர்கள வழிபடுவாங்க. ஓகே. சோ அதுக்கேத்த மாரி பலன்கள் கிடைக்கும். அதுக்கேத்த மாரி மேல இங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாந்தீபனி முனியும் ஆ கிருஷ்ணர் வந்து குருகுலத்துல போய் பாடம் கத்துக்கிறார். அது மாரி நம்ம கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குருவ அணுகி பாடங்கள கற்றுக்கணும். கிருஷ்ணர் வந்து பகவான் கிருஷ்ணர் அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவர் வந்து குரு கையில அணுகினார். இல்லையா? அது மாரி நம்மளும் ஒரு குருவ ஏத்துக்கணும். அப்புறம் இந்த இடத்துல ஒரு குட்டி பையன் வந்து ஒரு கால்ல நின்னு தவம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, துருவ மகாராஜா. துருவ மகாராஜா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய சித்தி வந்து அவங்க அப்பா மேல உட்காரணும்னு போவாங்க. அவங்க வந்து தள்ளி விட்டுடுவாங்க. நீ உனக்கு வந்து அருகதை இல்ல அவரு மேல உட்கார்றதுக்கு. அவர் மேல அருகதை வேணும்னு நீ போயிட்டு தவம் பண்ணி என்னோட வயித்துல பெற. அப்ப வந்து உனக்கு அந்த தகுதி வரும்னு சொல்றாங்க. அது 4, 5 வயசு குழந்தை அழுதுட்டே போயிட்டு அம்மா கையில போய் சொல்லும். அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, "உங்க சித்தி சொல்றது கரெக்ட் தானடா. நமக்கு வந்து அவ்வளவு அளவுக்கு பாக்கியம் இல்ல. அதனால வீட்டுக்கு வர்றதில்ல. அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு ஏதாவது வேணும்னா, நீ போயிட்டு பகவான் கிருஷ்ணர் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்வார். அவரும் வந்து கிளம்பி போவார் காட்டுக்கு. போற வழியில வந்து நாரதர பார்ப்பார். நாரதர் வந்து, "நீ என்னப்பா, எங்கப்பா போறன்னு?" கேட்பார். இது மாரி, "நான் தவம் பண்றதுக்கு போறேன்" அப்படின்னு. "இல்ல, நீ ஏதோ தெரியாம வந்துட்டு இருக்க. நான் வா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்" அப்படின்னு சொல்லுவார். "உங்களால வந்து எனக்கு வழி சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க உங்க வேலைய பார்த்துட்டு போங்கன்னு" அப்படின்னு சொல்லுவார். அந்த 5 வயசு பையன். அப்போ வந்து அவருடைய திடகார்த்தத்த வந்து டெஸ்ட் பண்றார். ஸோ இவன் வந்து ஸ்டேபிளா இருக்கான்றத தெரிஞ்சுக்கிட்டு நாரத முனி என்ன பண்ணுவாருன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்த வந்து அவருக்கு சொல்லிக் குடுப்பார். அத போய் சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து 6 மாசமா வந்து தவம் பண்ணும். கொஞ்ச நாள் அங்க கிடைக்கிற பழங்கள சாப்பிட்டு, தண்ணிய குடிச்சிட்டு, உலர்ந்த இலைகள சாப்பிட்டுட்டு, அப்புறம் வந்து வெறும் காற்ற சுவாசிட்டு, இது மாரி ஒரு கால்ல நின்னு தவம் பண்ணிட்டு இருக்கும். இத மெச்சி கடவுள் வருவார். அவருடைய நோக்கம் என்னன்னா, எங்க அப்பா தாத்தாவோட பெரிய சொத்து, பெரிய அரசாட்சி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு போவார். அப்ப பார்த்தீங்கன்னா, அவருடைய இருதயத்துல அந்த ஷியாம சுந்தர் ஃபார்ம்ல அந்த நாராயணன் சுந்தர வடிவத்துல வராரு. அத பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு ஆச்சரியம். என்னடா இவ்ளோ அளவுக்கு அழகா இருக்காரேன்னு சொல்லிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா, முன்னாடியும் தெரிவார். அவருக்கு வந்து ஒரு டவுட். என் இருதயத்துல இருக்குதா? என் முன்னாடி இருக்கிறாரா கடவுளுன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவரு வந்து ம்
கண்ணை திறந்து பாக்குறாரு, முன்னாடி நிக்கிறாரு. அவர் அந்த ஆனந்தத்தால பேச்சு வார்த்தைகள் வரல. அப்ப வந்து என்ன பண்றாரு, பகவான் வந்து நாராயணன் வந்து சங்க வச்சு அவர் தலையில வந்து தடவுறார். அப்பதான் அவருக்கு வந்து அந்த பேச்சு வருது. அச்சச்சோ, நான் தெரியாத்தனமா வந்து இந்த பௌதிக விஷயத்த கேட்டுட்டேன், எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே வேணாம், எனக்கு நீங்க போதும் அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இல்ல, நான் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு உடைஞ்சு போன ஒரு கண்ணாடி துகளை போய் கேட்டேனேன்னு சொல்லிட்டு அவரு இந்த பௌதிக விஷயத்த வந்து ஒரு கண்ணாடி துகள்னு சொல்றாரு. ஓகேவா? நான் எங்க தாத்தாக்குன்னா வந்து பிரம்மா, அவருடைய தாத்தா, அவருக்குன்னா ஒரு சிறந்த அரசு வேணும்னு கேட்டேனே, எனக்கு வேண்டான்னு சொல்லுவாரு. இல்ல இல்ல, நீ கேட்டதுனால வந்து நீ வந்து நல்ல ஆட்சி பண்ணுன்னு அப்படின்னு சொல்லுவாரு. அவங்க எல்லாம் வந்து ஸ்டேபிள் பீப்புள், நித்திய சித்தாஸ் அவங்க எல்லாம். ஓகேவா? துருவ மகாராஜா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள் மேல எல்லாம் வந்து அவங்களுக்கு பற்றுதல் இல்லை, அதனால அவங்க வீழ்ச்சி அடைய மாட்டாங்கன்றது கடவுளுக்கு தெரியும். அதனால வந்து நித்திய சித்தர்கள்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லுவாங்க. எல்லா செல்வ வளங்களை கொடுத்து செல்வனே வந்து அரசாட்சி பண்ணாரு. அரசாட்சி பண்ணி அவருக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, அந்த உலகத்தையும் துருவ லோகத்தை, துருவ நட்சத்திரம் கொடுத்து அவருக்குன்னு ஒரு இடத்தையும் கொடுத்தாரு. அவர் போகும்போது தான் மாத்திரம் போல தான் அம்மாவையும் கூட்டிட்டு போனார். ஓகேங்களா? சோ அதுதான் ஒரு பக்தனுடைய அழகு. ஓகே. சோ நம்மளும் நம்ம குடும்பத்தையும் சேர்த்துக்கணும், இந்த பக்தியில வந்து சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து நம்மளுடைய நடை பாவனைகள் தான் இம்பார்ட்டன்ட் அங்க. ஓகே. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு என்ன வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த துருவ மகாராஜா கூட யாரால அந்த நன்மை அடைஞ்சாரு? குரு. அங்க யாரு குரு? நாரத முனி. சோ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா குருவை வந்து, குரு என்ற வார்த்தைக்கு என்னன்னா அஜ்ஞானம், இருட்டை நீக்கிறவர் தான் குரு. என்ன இருட்டு இருக்குன்னா நமக்கு எல்லார்கிட்டயும் வந்து அஜ்ஞானம் இருக்கு. அந்த அஜ்ஞானம் வந்து படிப்படியா விலகிட்டு ஞானம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஞானத்தை வச்சு நம்ம விஞ்ஞானம் எது கரெக்ட், அதை எப்படி நம்ம பண்ணணும், பிராக்டிக்கல், அதுதான் வந்து நம்ம இந்த இடத்துல குரு மூலயமா இதை வந்து நம்ம கத்துக்கணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ சோ இந்த சாப்டர்ல நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த பகவத்கீதா எங்க இருந்து வந்துச்சு. ஓகேவா? சோ அது வந்து அதனால வந்து ப்ராப்பர் நம்ம படிச்ச ஒரு பெஸ்ட் யூனிவர்சிட்டியில படிப்போம் இல்லையா, அது மாதிரிதான் வந்து இந்த யூனிவர்சிட்டியில வந்து நம்ம படிக்கணும். யூனிவர்சிட்டி பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில வந்து பகவத்கீதா என்ற இதுவை படிக்கணும். படிச்சுட்டு நம்ம வந்து அர்ஜுனனுடைய மனப்பான்மை தகுதி என்ன இருந்துச்சு, பொறாமை இல்ல, கடவுளுக்கு நண்பனா இருந்தா இல்லையா, அந்த தகுதி நம்ம கிட்ட இருக்கு வச்சுக்கணும். ஓகே. சோ அங்கீகரிக்கப்பட்ட குருக்கள் இருந்து நம்ம கத்துக்கணும். நம்ம கிட்ட கிருஷ்ணர் மேல வந்த தவறான கருத்துக்கள், கிருஷ்ணர் என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு வர அப்படி இப்படின்னு தவறான கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அவர் எல்லா செல்வங்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்தாருன்ற சில ஸ்டோரிஸும் பார்த்தோம். 3 விதமான கர்மாக்களை பார்த்தோம், கர்மா, அகர்மா, விகர்மா. சோ நம்ம இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்தது கர்மா, நமக்கெல்லாம் விகர்மா பண்றதுக்கு பயம் இருக்கு இயற்கையாவே. சோ இப்போ வந்து நம்ம கர்மால இருந்து அகர்மா பிளாட்ஃபார்முக்கு போகணும். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது யாகங்கள், அதாவது என்ன யாகங்கள் வந்து சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா நாம உச்சாடனம். நம்ம இப்ப எல்லாம் வந்து போயிட்டு ஏதாவது ஒரு போயிட்டு யக்னம் பண்ணணும் அதெல்லாம் அவசியமே இல்லை, நாம உச்சாடனம் பண்ணாவே போதும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா எல்லாம் சாண்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா கிருஷ்ணா ஹரே ராம கிருஷ்ணா ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே, கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ராமா ஹரே கிருஷ்ணா ராமா ஹரே ராம ஹரே, ராம ஹரே ஹரே ராமா ஹரே, ராம ராமா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே ஹரே, ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா டிவோட்டிஸ், ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா ஆம், கிருஷ்ண வாஞ்சா கிருஷ்ணா ஹரே கல்பதருப்யஸ்ச ஹரே, கிருபா சிந்து ஹரே பயேவ ச ராமா ஹரே பதிதானாம் ராமா பாவனேப்யோ ராம ராமா வைஷ்ணவேப்யோ நமோ ஹரே நமः. ஹரே. अनंत कोटि वैष्णव वृंद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, जगत गुरु श्रील प्रभुपाद की जय, निताय गौरव प्रेमानंदे, हरि ஹரே हरि बोल. ஹரே நமோ हरे நமக. कृष्णा டு எவ்ரிவன். அனைவருக்கும் நன்றி. ஓகே. ஹரே போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது புரிஞ்சுச்சிங்களா, சந்தேகம் இருக்கா? புது பக்தர்கள் பேசணும், பழைய பக்தர்கள் பேசக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் போட சொல்லிடணும் மாதாஜி. மாதாஜி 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 பிரபுஜி ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? ஓகே ஓகே, தேங்க்யூ. பிரபு. தேங்க்யூ மாதாஜி. இல்ல ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தயவு செய்து சாண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அட்டெண்டன்ஸ் போட சொல்லுங்க சாண்ட். மாதாஜி. மாதாஜி ஒரு 2 நிமிஷம் என்ன பேசுறதுக்கு விடுறீங்களா?
சாண்டிங் வந்து நம்மளோட லைஃப்ல வந்து நிறைய டிரான்ஸ்ஃபார்மேஷன் எடுத்துட்டு வரும். ஓகே, ஸோ நம்ம நிறைய நேரம் பிஸியா தான் இருப்போம். இருந்தாலும் அதுல வந்து ஒரு 7 மினிட்ஸ் தான் ஆகும். 108 டைம்ஸ் சொல்றதுக்கு 7 மினிட்ஸ் தான் ஆகும். ஓகேங்களா? ஸோ தயவு செய்து அந்த 7 மினிட்ஸ் ஸ்பேர் பண்ணுங்க. இனிஷியல் டேஸ்ல 7 to 10 மினிட்ஸ் ஆகும். போக போக வந்து பழகிடும். ஓகேங்களா? தயவு செய்து எல்லாரும் சாண்டிங் பண்ணுங்க. சாண்டிங் பண்றதுக்கு முன்னாடி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா.